காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான பிச்சாண்டவர் மூர்த்தி வெள்ளை சாற்றி புறப்பாடு நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக காரைக்கால் அம்மையார் மற்றும் பரமதத்த செட்டியார் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து பிச்சாண்டவர் மூர்த்தி வெள்ளை மலர் அலங்காரத்தில் வீதியுலா சென்று பக்தர்களுக்கு அருள்வாளித்தார். வெள்ளை சாற்றி புறப்பாடு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.